ராக்கெட் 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 டேய் அண்ணா ராக்கெட் போடு ஓகேவா ஏய் இங்க ஏறா அவன் எங்கன்னா அவனை மாத்தி விட்டுற போறான் அவன் அதே போறேன்டா ஒரு வாட்டி எடுத்துட்டு அதான் அவங்க ரெக்கார்ட் பண்றாங்கடா அண்ணா பின்னாடி சங்கர்ண்ணா சங்கர்ண்ணா சும்மா டிரைல்மெண்ட் ஒரே ஒரு டிரைல்மெண்ட் தான் அவ்வளோதான் பாப்பா பாப்பா அப்படியே இறங்க முடியாது மேலே உட்காரோம் அது எப்படி ராக்கெட் சிக்கல் சிக்கல் போடாதா இல்லை எத்தனை பேருக்கு நான் திருப்பி எடுத்துறேன் ஏய் போன புடிங்க ஒன் டைம் டேக்னா ஓகே அகைன் அகைன் கோவப்படக்கூடாது அதான் டவுன்ல போட முடியாது